Hello students, இப்போ நம்ம class 12 business mathsல 5th chapter numerical methods பார்க்க போறோம். அதில் example sum 5.7, 5.8, 5.9 பார்க்கலாம். Example 5.7 prove that இந்த question கொடுத்திருக்காங்க taking 1s interval of differencing. இப்போ நம்ம என்ன ரெண்டு ஃபார்முலா என்ன நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா delta f of x is equal to f of x plus h minus f of x. இப்போ நம்ம இதிலேருந்து எப்படி கொண்டு வர போகிறோன்னா எனக்கு இந்த f of x plus h வேணும். அப்போ மைனஸ் f of x இந்த பக்கம் வந்தால் என்னவாயிடும் f plus f of xன்னு மாறிடும். ஸோ f of x plus delta f of xன்னு பிரிக்கலாம். அப்போ f of 4 நான் என்னன்னு பண்ணலாம் 3 plus 1ன்னு வச்சுக்கலாமா. அப்போ இதை எப்படி பிரிக்கலாம் f of 3 plus delta f of 3. இப்போ இந்த delta f of 3 எப்படி போடலாம் நமக்கு ஃபார்முலா தெரியுமே ஓகேவா. அப்போ டெல்டாவை அப்படியே வச்சுக்கோங்க. f of 3 எப்படி போடலாம் 2 plus 1ன்னு வச்சுக்கலாமா. f of 2 plus delta f of 2 இந்த டெல்டாவை அப்படியே வச்சுக்கோ. f of 2 எப்படி போடலாம் f of 1 plus delta f of 1 ஓகேவா. இப்போ இந்த டெல்டாவை எல்லாத்துக்கூடையும் மல்டிப்ளை பண்ணு டெல்டா f of 2 del square f of 1 இங்கே del into del square into del cube f of 1. ஸோ நம்மளோட ஆன்சர் ப்ரூவ் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் நான் எனக்கு தெரிஞ்ச ஃபார்முலா. இந்த மைனஸ் f of x இந்த பக்கம் வந்தால் ப்ளஸ் f of x. ஸோ 4 நான் 3 plus 1ன்னு வச்சுக்கிட்டு f of 3 plus del f of 3 இந்த டெல்லை அப்படியே வச்சுக்கிட்டு 3யை 2 வச்சு போடணும். இங்கே டெல்டா இல்லை விட்டுருங்க, இங்கே டெல்டா இருக்குது அப்படியே வச்சுக்கிட்டு 2வை 1 plus del f1 ஓகேவா. இங்கே ஏன் நான் இதை ஃபர்தர் 0 வச்சு போடலன்னா என்னோட ஆன்சர் ப்ரூவிங்கில் 1 வரைக்கும் தான் இருக்குது, 0 இல்லை. ஸோ நான் இங்கே இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்பு கூட இதை உள்ள மல்டிப்ளை பண்ணி போட்டுட்டு நீங்கள் டெல்டாவெல்லாம் பண்ணால் இந்த ஆன்சர் இன்னும் கரெக்டாக வரும். நெக்ஸ்ட் 5.8 கிவன் u0, u1, u2, u3, u4 கொடுத்துட்டு டெல்டா பவர் 4 u0 கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ரிலேஷன்ஷிப் பிட்வீன் டெல்டா இ அதெல்லாம் பார்த்தோம் இல்லையா. அங்கே டெல்டாக்கு பதில் என்ன ரிலேஷன்ஷிப் பார்த்துருப்போம் ஃபஸ்ட்டு டெல்டா இஸ் ஈக்குவல் டு இ மைனஸ் 1. ஸோ டெல்டாக்கு பதில் நான் என்ன போட போகிறேன் இ மைனஸ் 1. இதுக்கு ஒரு ட்ரையாங்கிள் சொல்லித்தரேன். 1 1 1 1 plus 1 2 1 1 1 plus 2 3 2 plus 1 3 1 1 4 3 plus 3 6 4 1 அப்படியே ஆட் பண்ணி போடணும். 1 plus 4 5 4 plus 6 10 6 plus 4 10 4 plus 1 5 1. இது எதுக்காகனா இங்கே பவரில் என்ன நம்பர் இருக்குது 4. அப்போ 4 வர ரோ என்ன 1 4 6 4 1. ஃபஸ்ட்டு அந்த நம்பரை போடுங்க 1 4 6 4 1. ப்ளஸ் மைனஸ் ஆல்டர்னேட்டிவாக போடணும். அப்போ ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் இங்கே E4 ஃபோர்த்து இது தானே E4 E3 E2 E1. இங்கே E நாட்டுன்னு போடலாம், இல்லை போடாமையே விடலாம். இங்கே நாட்டுன்னு வந்தால் என்ன அர்த்தம்னா இங்கே வர நம்பர்ஸில் நம்ம அப்படியே U வச்சு போட்டுக்கலாம். சப்போஸ் இங்கே 1ன்னு இருந்தால் இது கூட ஒன்று ஆட் பண்ணி போடணும். 2ன்னு இருந்தால் 2வை ஆட் பண்ணணும். இங்கே Y இருந்தால் Y போடணும், U இருந்தால் U போடணும். அப்போ u4 minus 4 u3 plus 6 y2 u2 minus 4 u1 plus u0. இதோட வேல்யூ தான் மேலே கொடுத்துருக்காங்கள, சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். 5.9 இதுவும் அதே மாதிரி பட் யூக்கு பதில் ஒய்னு கொடுத்துருக்காங்க. given y3 y4 y5 y6 y7 calculate delta power 4 y3. அதே மாதிரி டெல்டாக்கு பதில் ஃபஸ்ட் என்ன பண்ணணும் இ மைனஸ் 1. 4னா என்ன நம்பர் சொன்னேன் இங்கே, அதனால தான் கேப் விட்டு வச்சுருக்கோம் உங்களுக்கு எப்படி போடணும்னு சொல்கிறதுக்காக. இப்போ 1 1 1 2 1 1 3 3 1 1 4 6 4 1. அப்போ ஃபோர்த் ரோக்கு என்ன நம்பர் 1 4 6 4 1. இப்போ இது ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் ஃபோர்த்துன்றனால இங்கே E4 E3 E2 E1 E நாட்டுன்னு போடலாம், இல்லை அப்படியேவும் விட்டுக்கலாம். இப்போ புரியுதா இந்த ஸ்டெப் எப்படி வந்ததுன்னு. இப்போ இங்கே y3ன்னு இருக்குது. அப்போ இங்கே இருக்கிறதோட 3 ஆட் பண்ணி போடணும். அப்போ E4 என்னன்னு மாறிடும் y7. அப்போ y3 plus 3 6 plus 6y5 minus 4y4 plus y3. ஏன்னா இது நாட்டுன்னா போயிடும், அப்போ y3 வரும். இதோட வேல்யூஸ் மேலே இருக்கு, அதை சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிடும். ஸோ இப்போ நம்ம எக்ஸாம்பிள் 5.7
7, 5.8, 5.9 பார்த்துருக்கோம். இதில் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். லலிதாஸ் மேக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.